நிலநடுக்கம் உருவாகிறதுக்கு 10லிருந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே நிலநடுக்கம் வரப்போகுதுன்னு பூனைக்கு தெரியும். பூனையால் கடல் நீரை கூட குடிக்க முடியும். ஏன்னா இதோட சிறுநீரகம் உப்பை வடிகட்டுற அளவுக்கு திறன் கொண்டது. ஒரு நாளில் 70% தூங்கியே கழிக்கும். ஒரு உணவை 3 முறை ருசித்து சோதனை பண்ண அப்புறம் தான் 4வது முறையாக நம்பிக்கையோடு அதை சாப்பிடும். தன்னோட உள்ளங்கால் வழியாக தான் வேர்வையை வெளியேற்றும். இதோட மோப்ப சக்தி மனுஷங்களை விட 14 மடங்கு அதிகம்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷத்தில் பூனையோட இதயம் 120லேருந்து 140 வரை சராசரியாக துடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூனைகள் 100க்கும் அதிகமான சத்தங்களை போடும். இதால் இனிப்பு பொருளை சாப்பிடவே முடியாது. ஒரு நாளைக்கு சுமார் 5 மணி நேரத்தை அதோட உடலில் இருக்க அழுக்கை தூய்மைப்படுத்தவும் அழகுபடுத்தவும் செலவு பண்ணுது.